வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாம் நலமாக இருக்கீங்களா? வீட்டில் நலமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ரெடியா? இன்றைக்கான பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு ஒரிகாமி செய்ய போகிறோம். ஒரிகாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காகிதங்களை பயன்படுத்துவோம். நீங்கள் நியூஸ் பேப்பர் கூட பயன்படுத்தலாம், ஆனால் முடிஞ்சால் வெள்ளை பேப்பர் யூஸ் பண்ணுங்கள், இன்னும் நல்லது. ஓகே, அந்த பேப்பர் என்ன பண்ணுவோன்னா, பேப்பரை மடித்து கூடலாம் போட்டு அது நம்ம ஒரு மிருகங்கள் மாதிரி செய்யலாம், ஒரு பூ மாதிரி செய்யலாம், என்ன வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது என்னென்னா ஒரு மிருகத்தை பற்றி தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ இப்போ டீச்சர் உங்களுக்கு என்னத்தை பற்றி செய்ய போகிறோம் அப்படின்னா, டீச்சர் யூஸ் பண்ண போகிறது என்னென்னா கிராப். ஸோ டீச்சர் இன்றைக்கி உங்களுக்கு கிராப் எப்படி செய்கிறது ஒரிகாமி அப்படின்னு டீச்சர் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகே, இதுக்கான முதல் என்ன தேவைப்படும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு A4 பேப்பர் பயன்படுத்தலாம், கலர் பென்சில் பயன்படுத்தலாம், அப்புறம் உங்களுக்கு ஒரு சீசர்ஸ் வேணும். சீசர்ஸ் அம்மா அப்பாவை வெட்ட சொல்லுங்கள். சின்ன சீசராக இருந்தால் நீங்கள் வெட்டலாம். ஓகே, A4 பேப்பர் நீங்கள் கலர் பேப்பர் இருந்தால் நீங்கள் சொந்தமாக கலர் பேப்பர் கூட யூஸ் பண்ணலாம். என்ன கலர் பேப்பரும் யூஸ் பண்ணலாம். ஆனால் டீச்சர் இங்கே A4 பேப்பர் யூஸ் பண்ணுறேன். ஓகேயா? ஓகே ஓகே, முதலாவது பார்த்தீங்க என்னென்னா அப்படின்னா, நமக்கு இந்த பேப்பர் என்ன ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்கன்னா, ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு இந்த கிராப் செய்யறதுக்கு நம்மளுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் தான் இந்த பேப்பர் வேணும். ஸோ அதில் டீச்சர் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இது இப்படி நீங்கள் அந்த கோடோடு வச்சு மடிக்கணும். மடிச்சுட்டு இந்த கோடை நீங்கள் நல்லா அமுத்திடணும். ஓகே, அமுத்திட்டு அப்போ என்ன பண்ணோன்னா, இந்த மிச்ச கோடு இருக்குது இல்லையா, அது நீங்கள் ரூலரில் வச்சு கிழிக்கலாம், இல்லைன்னா சீசரில் வெட்டி எடுத்துடலாம். ஓகே, இப்போ டீச்சர் சீசர் பயன்படுத்துகிறேன், அதாவது கத்திரிக்கோள் பயன்படுத்தி இதை வெட்டி எடுத்துட்டேன். ஸோ இப்போ டீச்சர் வெட்டி எடுத்தோடனே இது என்ன பண்ணி இதை பயன்படுத்த மாட்டோம், வேறு எதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். ஸோ இப்போ இதை எடுத்து வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயர் ஷேப் வந்துருச்சு. இது என்ன ஷேப்? ஸ்கொயர் ஷேப். பேப்பர் ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருந்துச்சு. இப்போ நம்மளுக்கு ஒரு ஸ்கொயர் ஷேப். ஓகே, முதலாவது நீங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோடு தெரியும், அதாவது நீங்கள் மடித்த கோடு. ஸோ இப்படி வச்சு இப்படி மடிச்சிங்க இல்லையா, ஸோ அதே மாதிரி இன்னொரு தடவை வச்சு நல்லா மடிச்சிருங்க. அடுத்து திறந்துட்டு இந்த சைட் கார்னர் இருக்கு இல்லையா, இது இங்கே வச்சு இப்படி இன்னொரு கோடை நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ இன்னொரு வந்துடும். நல்லா மடிச்சிடணும், நல்லா அமுக்கி அப்புறம் திறந்தீங்கன்னா 4 இருக்கும். எத்தனை இருக்குது? ஒரு கோடு இருக்குது, 2 கோடு இருக்குது. இப்போ அடுத்ததாக இப்படி இருக்கிற பேப்பரை இப்படி மடிக்க போகிறோம். இப்படி மடித்து இப்படி நம்ம நல்லா மடிச்சிடணும் ஃபுல்லாக. ஓகே, அப்புறம் திறந்துடணும். அப்புறம் மூன்றாவது இப்படி திருப்பி இதை இப்படி மடிக்கணும். வச்சு இப்படி மடிக்கணும். அப்புறம் மடிச்சுட்டு நல்லா அமுக்கிடுங்க. ஓகேயா? ஓகே, இப்போ நீங்கள் திறக்கலாம். திறந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4. ஸோ இப்போ இந்த 4 கோடு உங்களுக்கு தெரியணும். ஸோ இப்போ இதை தான் நம்ம மடித்து இந்த கிராப்பை செய்ய போகிறோம். ஓகேயா? ஓகே, அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரையாங்கிள் தெரியுதா? ஓகே, இந்த ட்ரையாங்கிளை தான் நம்ம மடிக்கணும். ஸோ அப்போ என்ன பண்ணுவோன்னா, இந்த கோடை இப்படி எடுத்துகிட்டு வரும். இப்படி இருக்குல்ல, இந்த இதை இப்படி பிடிச்சிக்கிட்டு நீங்கள் இப்படி வச்சு இப்படி எடுத்துகிட்டு வரலாம். அப்புறம் நீங்கள் அந்த கோடு போட்டிருக்கீங்க இல்லையா, அதுவே கரெக்டாக அங்கேயும். அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஸோ இப்போ இதை நீங்கள் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணி இது எப்படி நீங்கள் மடிச்சிருவீங்க. இப்படி இருக்கும். ஸோ இப்படி வச்சு நீங்கள் இதை மடிச்சிருவீங்க. ஓகேயா? மடிச்சிட்டிங்க பார்த்தீங்கன்னா, மடிச்சுட்டு நல்லா அமுக்கிடணும். ஓகே, முக்கியமான குறிப்பு என்னென்னா, இந்த ஷேப் உங்களுக்கு ட்ரையாங்கிள் ஷேப், அதாவது முக்கோண ஷேப்பில் மட்டும்தான் இருக்கணும். வேறு எந்த ஷேப்லேயும் வரக்கூடாது. அதாவது ரெக்டாங்கிள் இல்லைன்னா ஸ்கொயர், சர்க்கிள், இந்த ஷேப்லாம் வரக்கூடாது. ரெக்டாங்கிள் ஷேப்பில் ட்ரையாங்கிள் ஷேப்பில் மட்டும்தான் இருக்கணும். ஓகே, அடுத்தபடி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்படியே உங்களால் திறக்க முடியும். அப்படி ஒன்று திறக்க முடியும். இங்கேருந்து நீங்கள் ஒன்று எடுத்திங்கன்னா அப்படி இருக்கும். ஸோ இப்போ இதை நீங்கள் இப்படி எடுத்துகிட்டு நல்லா அமுக்கிட்டு இதை என்ன பண்ணணும் அப்படின்னா,
இந்த கோடு இருக்கு இல்லையா, இப்படி வச்சு இந்த நடுக்கோடு பிடிச்சிக்கிட்டு இப்படி வச்சு இப்படி மடிச்சிடுங்க. ஸோ நல்லா அமுக்கிட்டிங்கன்னா அடுத்து இந்த இது இருக்குது இல்லையா, இது தூக்கி இங்கே வச்சிடணும். வச்சுட்டு இப்போ இந்த சைட் பார்த்திங்கன்னா இந்த சைட் அதே மாதிரி ஒன்று இருக்கும் திறக்கிற மாதிரி. அப்போ இந்த ஒரு சைட் உள்ளதை இப்படி தள்ளிட்டு நல்லா அமுக்கிட்டு அதே மாதிரி இப்படி வச்சு இப்படி நீங்கள் மடிக்கணும். மாதிரி இந்த ஸ்ட்ரெயிட் லைன் இருக்கு இல்லையா, அப்போ இங்கே வச்சுக்கோங்க. கை வச்சு இப்படி வச்சு மடிச்சிருங்க. அப்போ நல்லா இப்படி அமுக்கிட்டு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்படி திறந்துடுவீங்க. புரிஞ்சிச்சா? அப்போ உங்களுக்கு இந்த ஷேப்பு வந்திருக்கணும். இப்படி தான் இருக்கணும். வந்துடுச்சா? ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இதை அப்படியே பின்னாடி திருப்புவீங்க. இப்போ இப்படி இருக்கும். இது வந்து பின்னாடி போயிடும். பார்த்தீங்கன்னா இது பின்னாடி இருக்கணும். ஸோ பின்னாடி இருந்துச்சுன்னா அடுத்து உங்கள் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கீழே இருக்குது இல்லையா, இந்த கீழே இருக்க நம்ம இப்படி மடக்கணும். இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும் கீழே. ஸோ அப்போ என்ன பண்ணேன்னா கொஞ்சமாக இது கொஞ்சமாக மடித்தா போதும். இவ்வளோ மடித்தா போதும். ஸோ அப்போ இதை வச்சு நீங்கள் இப்படி மடிப்பீங்க. இப்படி வச்சு இதை நீங்கள் மடிப்பீங்க. ஓகேயா? மடித்தாச்சா? ஸோ மடிச்சுட்டு இப்படி வச்சுக்கோங்க. ஓகே, மடிச்சுட்டு இதை என்ன பண்ணுவோம் அப்படின்னா இது இப்படி இருக்கு இல்லையா, இது இப்படி இந்த கோடு இருக்கு இல்லையா, அப்போ பார்த்துக்கோங்க. இந்த கோடுக்கு நேராக இப்படி வச்சு இப்படி நீங்கள் மடிச்சிடுவீங்க. இதா அப்புறம் இதே அதே மாதிரி தான். இது இங்கே இருக்கு இல்லையா, இப்படி வச்சு இப்படி மடிச்சிடணும். அதாவது இப்படி இருந்துச்சு இல்லையா, இந்த ஸ்ட்ரெயிட் கோடு இருந்துச்சா, ஸோ இப்போ இந்த ஸ்ட்ரெயிட் கோடை இப்படி எடுத்துகிட்டு நீங்கள் மடிச்சிடுவீங்க. இங்கே முதல் ஸ்ட்ரெயிட் கோடு இருந்துச்சா, அதை இப்படி எடுத்துகிட்டு நீங்கள் இப்படி மடிச்சிடுவீங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி 2 கை 2 கால் இந்த ஃபிகர் உங்களுக்கு கிடச்சிருக்கும். புரிஞ்சா? அடுத்து கடைசியாக என்ன பண்ணோம் அப்படின்னா இங்கே இருக்கு இல்லையா, இது கொஞ்சமாக நீங்கள் மடிப்பீங்க. கொஞ்சமாக நீங்கள் மடிச்சிடுவீங்க. மடிச்சிட்டு அப்புறம் வேலை என்னென்னா இப்படி திருப்புறது. இப்போ உங்களுக்கு கிரேப் தெரியுதா? நம்ம செஞ்சிட்டோம். ஓகே, அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு மக்கர் இருக்கணும். ஸோ அப்போ அந்த மக்கர் வச்சு என்ன பண்ணுன்னா கிரேப்புக்கு கண் இருக்குமா இல்லையா, ஸோ அப்போ கண் வரி போகிறோம். டீச்சர் கண் வரிகிறேன். டீச்சர் எப்படி வரைகிறேன், நீங்கள் உங்களுக்கு கண் எப்படி பிடிக்குதோ அதே மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கலாம். ஸோ அப்போ டீச்சர் இதை கலர் அடிச்சிடுவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிரேப் முடிஞ்சு அவ்வளோதானா? இல்லை, நம்ம கிரேப் என்ன கலர் இருக்கு? ஒயிட் கலரில் இருக்குது. ஸோ அப்போ கிரேப் என்ன கலரில் இருக்கும்? ப்ரௌன் கலரில் இருக்கும், பிளாக் கலரில் இருக்கும், ஒரு மாதிரியாக டார்க் ப்ளூ கலரில் கூட இருக்கும். ஸோ அப்போ கலர் உங்களுடைய விருப்பம். இதே நீங்கள் கலர் பேப்பர் பயன்படுத்தியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கலர் பண்ண அவசியம் இல்லை. இதே நீங்கள் A4 பேப்பர் பயன்படுத்திங்க அப்படின்னாக்கா நீங்கள் இது என்ன பண்ணலாம், கலர் எடுத்து டீச்சர் இப்போ 2 கலர் சூஸ் பண்ணிக்கேன். ப்ரௌன் கலர். டீச்சர் ப்ரௌன் கலர் எடுத்துப்பேன். யா, ஸோ அப்போ டீச்சர் பிளாக் கலரில் அவுட்லைன் கொடுத்துட்டு இதை உட்காந்து கலர் பண்ணணும். இது நீங்கள் கலர் அடித்து முடிச்சிட்டிங்கன்னா இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா இது நீங்கள் இப்படியே கலர் அடிப்பீங்க. கலர் அடிச்சுக்கிட்டே வரணும். அப்புறம் கலர் அடிச்சுக்கிட்டே வரணும். இதெல்லாம் கலர் அடித்து முடிச்சுட்டு எப்படி வரும் பார்த்தீங்கன்னாக்கா டீச்சர் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒன்று செஞ்சிட்டேன். நீங்கள் அழகாக கலர் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதே நீ ஃபுல்லாக கலர் அடித்து முடிக்கலாம். ஓகே, இதுதான் உங்களுடைய அசல் கர்ஜா. ஓகே, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இந்த வீடியோவில் இருக்க மாதிரி நீங்கள் இந்த கிரேப்பை செஞ்சு டீச்சருக்கு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பணும். டீச்சர் உங்களுடைய இதை நான் பார்ப்பேன். ஓகே, அனைவருக்கும் மிக்க நன்றி.